eternal and everlasting life. That's what I'm going to get. You know, like this, the sermon I preach in the English church, because Joshua, like 1 week ago, he said here, not. Then you have to preach on 1 Samuel 16, chapter 16, verse 7. You know, my son telling me to preach on the rest, okay, I said, I'll preach. So I preach that, I'm going to preach that here too. Amen. So, you know, like, our heart is very important. என்னுடைய எனக்கு தெரியுது. அவர் கண்டுபிடிக்கலாம் ஒரு வழி இருக்கு. நீ பிறக்கே அப்படி ஒரு விளக்குமே கிடையாது. $5 நாங்களிடம் வந்து
பக்தியா ஃபால்சிங் பிரேயருக்கு வந்து பக்தியா பேங்கிங் சர்வீஸ் வந்து பக்தியா வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ் எங்கேயும் பக்தியா வந்து பக்தியா வந்து பக்தியா வந்து தெய்வம் பயந்து தேவனை தேடினார் இல்லாத ஆர்டர் கொடுத்தார் வீட்டை கொடுத்தார் வேலை கொடுத்தார் ஆமே எல்லாவற்றையும் கொடுத்தார் ஆமே அடிமைகளாக இருந்தவர்களை அங்கே கானானுக்குள்ள அழைந்து வந்து இருக்கிற ஜனங்களை அழைந்து போட்டு பாலும் தேடு போடுகிற தேசத்தை தேவன் கொடுத்தார் கொடுத்த உடனே எல்லாம் வந்துச்சு எல்லாம் வந்து விட்டது இப்ப தலைகால் தெரியாது வாயிலாக சொல்லுது இணைகிறது சொல்லுது தங்களுக்கு தெரியாது சொல்லுது அறியாதது சொல்லுது We think that if everything is going to stick around us. Amen. We do things that displeases God. God was very upset with Israel. He had patience. Warned them. They were not listening to him. He said, I cannot handle this anymore. அவனோட பேசி முடியல சொல்லி அவனை கேட்க முடியும். So, we pray because this is the time that we need to pray. Jesus said, Idavinamal jabikumbadiyaga aandoraagi Yesu oru vidhavai pennudaiya kadhai sonnar. Amen. Ange Pedro thoongikondirukkum bolathu aandor sonnar vilithirundhu jabiyunga endru sonnar. Luka 24-aam adhigaarathil aandor solugirar மனுஷகுமாரனுக்கு முன்பதாக நிற்பதற்கு பார்க்க வாங்கலாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபி. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஜெபம் தான் என்னுடைய ஜீவனாய் இருக்கு. ஆனா இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம் சோல் ஆண்டவருக்கு விலகிட்டார். அவன் அமலேக்கியருக்கு ஒரு யுத்தம் செய்து தேவன் சொன்னார் எல்லாரையும் விட்டு அவனுக்கு சொல்ல கேட்கல. அவன் முதலாவதாக வந்த பொழுது அவன் என்ன செய்தான் என்றால் அவன் ஒரு ஜே கம்பம் ஒன்றை நாட்டினான். யாருக்காக நாட்டினான்? கர்த்தருக்காக நாட்டினானா? பைபிள் வாசிக்கிறீங்களா? சவுல் தனக்காக ஒரு ஜே, அதாவது ஜே கம்பத்தை நாட்டினான் என்பார். He was proud. He knew, he said that I won the war. I am possessed in the spirit. Besides when the Jezebel, the spirit, when the, it's against God, it's against prophets, it's against pastors, the spirit of Jezebel. It speaks because the spirit spoke through him and said to go against God.
this man Saul, God said is enough, he doesn't listen to me. But he was told, he was a king, he was a great king, he's a mighty king, he's a powerful king, he's an excellent king. Amen. But down the road, slowly but steadily, went away from God. So, what we have to see, that we need to stick to God, we need to listen to the word of God, we need to obey. What did, last week, what did I teach? I taught, by obeying the commands of God, I abided in the love of God. Amen. தேவனுடைய நியாய பிரமாணங்களுக்கு கீழ்ப்படுகிறதுனால நான் பிதாவுடைய அன்பிலே நிலைத்திருந்தது போல நீங்களும் என்னுடைய கற்பனைகளை கைக்கொள்வதனால என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். ஒருவருடைய அன்பிலே நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் obedience is the key. Because I said obedience is the problem that happened for Adam and Eve. Amen. Adam and Eve had to run away from God because they were disobedient. The disobedience is the problem every time. குடும்பத்தில் பிரச்சனை, பிள்ளைய மத்தியில் பிரச்சனை, வேலையில பிரச்சனை, சர்ச்சில் பிரச்சனை, எல்லா இடத்திலும் பிரச்சனை for one reason. Disobedience. Disobedience. Nothing else you cannot obey. Because our heart is not willing to obey the authorities. Okay, so what happened? He refused to obey God. So, Saul, Anathana, Niyani Raja Vahirgaman. In a quick sound, Padanana Madhyarathle, Mudrava Padhile, Tukkamadhyarathle. ஆண்டு சொன்ன எவ்வளவு காலம் நீ துக்கமா இருப்பார், நீ எழுந்து, நீ எழுந்து நீ அங்கே சென்று நான் சொல்பவனை நீ அபிஷேகம். அதுல நான் பார்க்கணும் அப்படி அவன் அந்த கொம்பு தைலத்தை எடுத்துக்கொண்டு அபிஷேகம் படியாக போகும் பொழுது நான் பார்க்கிறோம் அங்கே ராஜா சொல்கிறார் அவர்கள் அமிர்தம் அமிர்தம் முதலாவதாக கடந்து போகும். அமிர்தம் முதலாவதாக கடந்து போகும் பொழுது அவன் நல்ல வாக்கு சாத்தமான அழகான ஆளா இருக்கிறார். அவ்வளவு சாமுவேல் தீர்க்கதரிசியே அவன் அழகிலே போன்ற உயரத்திலே மயங்கினான். அவன் இவன் தானாக தேவன் தெரிந்தெடுத்தவன். ஆண்டவர் எட்டாவது வசனத்தில் வாசிங்கள் ப்ளீஸ். ஆகவே அடுத்த வசனம் என்ன சொல்கிறது? ஏன் ஆண்டவர் அவனை பார்த்து சொல்ல நான் அவனை தெரிந்து கொள்ளவில்லை ஏனென்றால் அவன் அதாவது மனுஷன் பார்க்கிற பிரகாரமாக நான் பார்க்க மாட்டேன். அவன் ஒன்று சாமுவேல் 14 அதிகாரத்திலே அவன் நான் பார்க்கிறோம் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆறாவது வசனத்தில் அவன் வந்தபோது அவன் எலியா அதாவது ஏழாவது கர்த்தர் சாமுவேலை நோக்கி நீ இவருடைய முகத்தையும் இவருடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்து மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். ஆமென். ஆகவே we cannot lie God. ஆமென். We cannot lie. நாங்கள் கூட வெளி அரங்கமா ஒரு ஆள் நடக்கிறத நாங்கள் பார்க்க முடியும். ஆண்டவர் என்ன சொல்றாங்க, நான் வீரமானதை பார்த்து சவுலை ஆண்டவர் தேவனாக நியமித்திருந்தார்.
ஆனா இப்ப ஆண்டவர் சொல்கிறார் வந்து எங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றார் வந்து நான் வெளி தோற்றத்தை பார்க்கிறவர் அல்ல ஏனா நான் பார்க்கிறோம் எல்லாருடைய எல்லா பிள்ளைகள் ஆமென் யாருடைய பிள்ளைகள் ஈசாவுடைய எல்லா பிள்ளைகளும் தாவீதை தவிர எல்லா பிள்ளைகளும் ராணுவத்தில் இருந்தார்கள் வாழ்க்கை சாந்தமான ஆட்கள் ஆனால் தேவன் சொல்றார் வந்து இவர்களை வைத்து நான் என்னுடைய காரியத்தை செய்ய முடியாது ஆமென் எங்களுடைய இருதயத்தை ஆண்டவர் சொல்கிறார் நீ பார்க்கிற பிரகாரமாய் சாமுவேல் பார்க்கிற நீ பார்க்கிற பிரகாரமாக நான் நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் வரணும் எங்களுடைய இருதயத்தில் நல்ல சிந்தனைகள் இருந்தால்தான் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார் நாங்கள் உள்ளத்தில் ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியே ஒன்றை பேசிக் கொண்டிருந்தால் நாங்கள் மனிதரை ஏமாற்றலாம் ஆனால் தேவனை ஏமாற்ற முடியாது பாஸ்டரை ஏமாற்றலாம் ஆனால் தேவனை ஏமாற்ற முடியாது வேற பஸ் நாங்கள் ஏமாற்றலாம் ஆனால் சிவனே தேவனை எப்பவுமே தேவனை நாங்கள் ஏமாற்ற முடியாது ஏனென்றால் எங்களுடைய உள்ளம் தான் தேவனுக்கு தேவைப்படுது எங்களுடைய இருதயம் தான் எங்களுக்கு தேவைப்படுது எப்படி ஒரு பிளட் அதாவது என்னுடைய ஹார்ட் வந்து இருக்கிற பிளட் வந்து எப்படி பேடான பிளட் பம்ப் பண்ணி வடிங்கிற அனுப்புறதால் ஹார்ட் அட்டாக் வந்து கிட்னி ட்ரபிள் வந்து பிரச்சனை வந்து ஒரு மனுஷன் தனக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னால் செத்து போவார் எங்கட இருதயத்துக்குள்ள இருந்து கசப்ப பம்பி பொறாமை பம்பி கவலைகளை பம்பி வேற என்ன பம்பண்ண என்ன நடக்கும் அந்த ஹார்ட் வந்து எங்களுடைய சரீரத்துக்குள்ள இவைகளை பம்பினா குறித்த ஒரு கசப்பு இருக்கும் பொழுது பொறாமை இருக்கும் பொழுது சொல்வார் கனம் ஏமாற்று பொய் சொல்லு இதெல்லாம் இந்த ஹார் பம்பண்டி அது எல்லாரும் போய் குறிப்பிடுகிற நாளுக்கு முன்ன ஆராய்ச்சி ஹார்ட் அரெஸ்ட் பண் ஹார்ட் அட்டாக் பண் அது வந்து என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற சந்தோஷத்தை கழித்து அது என்னை அழிச்சு That is why our heart is important. Amen. Hallelujah. Our heart is important. We should not pump bad things out. We should not pump the wrong things in our life. Our heart has to be subject to God's love. Amen. தேவனுடைய அன்பினால் நிறைந்திருக்க வேண்டும் அல்லாவிட்டால் எங்களுடைய குடும்பத்துக்கு அது சாபமாக அது எங்களுடைய பிள்ளைகளை பிள்ளைகளை பாருங்க நான் ஏன் சொல்றேன் affect our whole generation because we are the people do bad things and our children get affected by that ஒவ்வொருத்தராக அனுப்புகிறார் தேவன் சொல்லுகிறார்
நான்வர்களை புறக்கணித்தேன் நான்வர்களை புறக்கணித்தேன் நான்வர்களை புறக்கணித்தேன் தேவன் சொல்கிறார் He said நான் மனிதர் பார்க்கிற பிரகாரமாய் பார்க்கிறேன் எவ்வளவு காசு இருக்கின்றோம் போவதும் நான் அப்பார்ட்மெண்ட்ல இருந்தால் நான் அழகா இருந்தேன் மற்றவர்கள் சொன்னார் ஆமே நாளையா கண்ணாடிக்கு முன்னால நிக்கல தென்னுண்டு வேர் பவுடர்ல போட்டாலும் அந்த பள்ளையா தெரியுது எங்க மாதிரி இருக்கல இதெல்லாவற்றையும் மாறி பார்க்க நாங்கள் ஆறாவது நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம் அல்லது நாங்க வடிவா இல்ல நாங்கள் கருப்பா இருக்கிறோம் ஆமென் நீங்க நினைச்சீங்கன்னா இன்றை நான் ஒரு சொல்றேன் ஆண்டவர் உங்களை உருவாக்கினவர் நீங்க அவருடைய பிள்ளை அவர் கருத்த வெள்ள சிவப்பு சாதியை பார்க்கிறேன் ஆமென் அவருக்கு ஒரே ஒரு ஜாதி இருக்கிறது மனித ஜாதி He doesn't differentiate people. Amen. Hallelujah. அவருக்கு எல்லாரும் மக்கள் தான் எல்லாரும் ஜனங்கள் தான் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் தான் ஆமென் ஆமென் தேவன் நாங்கள் எங்களுக்கு புறங்களை வச்சு நாங்கள் ஒரு நாள் மண்ட எஸ்டிமேட் பண்ணக்கூடாது If our heart is right with God, be happy. Amen. Then we can do, I and God can do great things in this world. Amen. Naan devan sendu indha ulagathila periya kaaryangalai saadhikkalam. Engada irudhiyam devanukku munbaga sariya irukku. Hallelujah. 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 Aandavar solugiraar vandu ivanalla naan pulakkeduthen because his heart is not right. Amen. Hallelujah. Noah-வை பார்த்து சொன்னார். Noah-வை பார்த்து இந்த உலகத்தை அழிக்கும் முன்னும் ஆண்டவர் சொன்னார் வந்து அவருடைய இருதயம் எப்போதுமே என்ன சொன்னார் All the time it doesn't think it's bad. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க வந்தார் எங்களுடைய இருதயத்திற்கு ஏன் வந்தார் என்று சொன்னா முதல் அங்கதான் எல்லாம் இருக்கு ஹல்லேலூயா நான் வேதத்தில் வாசிக்கிறோம் அதாவது ஏசாயா 23:13 நான் இங்கிலீஷ்ல வாசிக்கிறது இங்கிலீஷ்ல பிரிண்ட் பண்ண வாசிக்கிறேன் Therefore the Lord said, Inasmuch as these people draw near with their mouth and honor me with their lips, but have removed their heart far from me, and their fear toward me is taught by the commandment of men. Ramasikal, Yivadyomal Palmudle. Therefore the Lord said, Inasmuch as these people draw near with their mouths and honor me with their lips, but have removed their heart far from me, and their fear toward me is taught by the commandment of men. Hallelujah. கிட்டத்தட்ட ஒரு கத்தோலிக்க சர்ச் மாதிரி இல்லையா இதை பாரு சேச்சி கற்பட சேர்ந்து நான் சொல்லாது
priest. Deva. அவர் சொல்லியிருக்கு நீ வந்து தேவனுக்கு வந்து வாயால கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லாவிட்டால் நீ பாதாளம் போவ. இட்ஸ் எ கமாண்ட். சோ பீப்பிள் கம் டு சர்ச் பிகாஸ் தே ஆர் ஸ்கேர்ட். தட்ஸ் வாட் காட் சேஸ். தே சே ஓ வி லவ் காட் லார்ட் வி வர்ஷிப் பிகாஸ் இன்சைட் ஆஃப் தெம் they are scared that they will get go to hell. Amen. Amen. That's what Isaiah said. I am fed up. It's not the commandment. It's your heart. Amen. Aravadu lipsala vandu aralugume kattina aralugume ummai thirippada கர்த்தாவே அங்கே வாழ்கிறி துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஒன்றாக கூறி துதிக்கிறோம் உள்ளத்துல இவனை அழிக்கிறோம் அழிக்கிறோம் ஒன்றாக கூடி அழிக்கிறோம் உன்னை இருதயமே சரியில்லை. இப்படி அல்ல வாயால பாடிட்டு லிப்ஸால பாடிட்டு லிப்ஸால துதித்துட்டு போறது அல்ல கிறிஸ்தவம். ஆமென். மை ஹார்ட் மை ஹார்ட் மை ஹார்ட் மஸ்ட் பீ ரைட். God says don't don't worry about the commandment. இப்ப நாங்கள் பைபிள்ல கேட்கிறோம் ரேடியோல கேட்கிறோம் டெலிவிஷன்ல கேட்கிறோம் நீங்கள் தேவனை தேடாவிட்டால் பாதாளம் போவீர்கள் நரகத்துக்கு போவீர்கள். ஆமென். அவன் என்னுடைய பயம் வந்து மனிதன் போதித்தனால வந்த பயம். ஆனா எனக்குள்ள எனக்குள்ள கர்த்தருக்கு உண்மையான பயப்படுகிற பயம் இல்ல என்று ஏசாயாவை குறித்து தேவன் கவலையாக எழுதியிருக்கிறார். ஹல்லேலூயா. அத நான் பார்க்கிறோம். தே ஹார்ட் தே ஹார்ட் பட் ஹேவ் ரிமூவ் தே ஹார்ட் ஃபார் ஃப்ரம் மீ. அவனுடைய இருதயம் என்னை விட்டு பயங்கர தூரத்தில் இருக்கிறது என்னோட கிட்ட இல்லை. அதான் சொன்னார் முழு பலத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு என்னை ஆராதிப்பாய். ஆமென். The whole heart, the whole heart is important. That is the commandment. உள்ள பரிசுத்த ஆவியானவருடைய கனி இருக்கிறது. எங்களுக்குள்ள எங்களுடைய வார்த்தையில எங்களுடைய நினைவில் எங்களுடைய சிந்தனையில எங்களுடைய எண்ணத்துல எங்களுடைய உணர்வுல எங்களுடைய உணர்ச்சியில தேவ அன்பு இருக்கு. ஆமென். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நாங்கள் மத்தேயு வாசிக்கிறோம் For where your treasure is, there your heart will be also. உன்னுடைய இருதயம் எங்கே இருக்கிறதோ உன்னுடைய பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உன்னுடைய இருதயம் இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். நாங்கள் எதை எதுக்கு நாங்கள் முன்னிடம் கொடுக்கிறோம் நம்முடைய லைஃப்ல அங்கதான் நான் கூட வேலை செய்து கொண்டிருந்தேன். அவன் எனக்கு கார்ல நல்லது இருக்கும் தேர்ச்சி பண்ணி. சோ whatever I die, I will spend more time there. நான் வேலை நல்ல வேலையில விருப்பமா இருந்தா இரவு பகல் அவன் சொன்ன டைமுக்கு மேலாக இருந்து வேலை எனக்கு பிடிக்கிறதா நல்ல விருப்பம் என்று சொன்னால் நான் பிடித்துக் கொண்டிருப்பேன். எனக்கு அடிக்கிறதா விருப்பம் வேண்டாம் ஒருதலையும் அடிக்க முடியாத மனுஷன் அடிச்சுப்பாங்க. அதாவது எங்கே என்னுடைய உள்ளம் இருக்கிறதோ என்னுடைய சிந்தனைகள் இருக்கிறதோ அங்கே ஓடி ஓடி உழைக்கணும்.
சில
பேருக்கு வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, கதைக்கு we should stop this and pray, we should stop that bill. அதாவது ஆண்டவர் சொன்னார், ஒருவரை ஒருவர் பட்சித்தீர்களார், நீங்க எல்லாரும் வாங்கிச்சு ஒன்றுமே தப்பாது என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் நாங்கள் எங்களை இருதயத்தை தேவனுக்குள்ள எப்பொழுதுமே காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு எங்களை எச்சரித்தார். அங்கே லூக்கா 16:15 வாசிக்கிறோம், and he said to them, you are those who justify yourself before men, but God knows your heart, for what is highly esteemed among men is an abomination in the sight of God. And he said to them, you are those who justify yourself before men, but God knows your heart, for what is highly esteemed among men is an abomination in the sight of God. If you do something, do the best for your God.
That's what I always think. If you build a church, if you build a church, the whole Canada has to say, okay, in the Illa Muslim Park, the very tower, now we'll do church. Hallelujah! Hallelujah! Kadasiya solli pidikkiren. You understand? Jesus said in Matthew 5:8, blessed are the pure in heart, for they shall see God. Amen. இருதயத்திலே பரிசுத்த உள்ளவர்கள் பாய்க்குவார்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமென். ஏனென்றால் ஜோபு சொன்னார், அந்நிய கண்கள் அல்ல என்னுடைய கண்களில் அவரை காணும். ஆமென். ஹல்லேலூயா. அவர் அவர்களை பார்ப்பார்கள். அதாவது இருதயத்திலே பரிசுத்த உள்ளவர்கள் பாய்க்குமாண்டு அவர்கள் தேவனை தரிசிப்பார். ஆமென். எங்களை இருதயம் சிறந்த பிள்ளைகளாக வரும் பொழுது we will see him, we will be transformed, we will be with him. Amen. Hallelujah. Hallelujah. We have to live pure now. No jealousy, no bitterness, no anger, no envy, no malice, no jealousy. Avan nalla varana stotram aadu stotram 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 kattar nandi seitha. Amen. Hallelujah. Let us be happy. Let us rejoice. Amen. Let us do good things. That's what God likes. ஆண்டவருடைய இருதயம் அப்படிப்பட்டதா? அவர் நன்மை செய்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் நல்லோர் மீது, ரட்சிக்கப்பட்டவர் மீது, தீயோர் மீது, ரட்சிக்கப்படாதவர் மீது மழை வர்ஷிக்கப்பட்டவர். அவர் சொன்னார், ஆண்டவர் சொன்னார், be perfect like God, because God is perfect. Amen. Hallelujah. Also na ningal parsapurana sankunarai ningal endral devan purana sankunarai irukkar. Hallelujah. Aare eppadi naam devan tharisikkalam? Irudhayathile naam parisuddhamai irukkar. அதான் நம்மை உலகம் பண்ணிட்டு நான் வந்து தேவனை தேடும்படி அவர்கள் கூடும்பொழுது அவருடைய தேவனை தரிசித்தால்தான் அவருடைய சத்தத்தை நான் கேட்கலாம். நான் வந்து தேவனை தரிசித்தால்தான் அவருடைய சித்தத்தை அறியலாம். நான் தேவனை தரிசித்தால்தான் என்ன நடக்க போகுது என்று கர்த்தர் என்னை எச்சரிப்பார். நான் தேவனை தரிசித்தால்தான் தேவனுடைய வழிகளை அறிந்து நான் தேவ வழிகளை நடக்க முடியும். அதுக்கு என்ன தேவை? அதுக்கு என்ன தேவை? இருதயத்தில் பரிசுத்தம் தேவை. ஆமே. ஹல்லேலூயா. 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 எப்படி நாங்கள் வாசிக்கிறோம் தமிழ் எப்படி எழுதியிருக்கிறது? இருதயத்திலே பரிசுத்தம் உள்ளவர்கள் பாய்க்குவார்கள், அவர் தேவனை தரிசிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மார்க்கம் 2:6 நாங்கள் கர்த்தருக்கு எழுந்து நின்று நாங்கள் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா. நன்றி சொல்வோம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இதயத்தில் பரிசுத்தம் உள்ளவர் அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் இதயத்தில் பரிசுத்தம் உள்ளவர் அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் நான் பாடுவது உங்களுக்கு எனது காரணம் இருது என்று காரணம் எனக்குள்ள கசப்பு உடனடியாக நான் ஆண்டவரத்தில் ஆண்டவரே பவுல் சொன்னார் நான் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டேன் நான் துணைத்து போடுகிற ஒரு துணியை போலாது ஆனால் அவர் கத்திரத்தில் எல்லாருக்கும் யாரும் மறக்க முடியும் ஏனென்றால்
Amen.